friends, welcome back to my channel Doing It My Style. வீக்கெண்டில் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான பிளேஸை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். I know you told your friend you're not okay, and tell me what's wrong and why you never said you felt that way. இப்போ நம்ம போய்கிட்டு இருக்க இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேங்க்ரூவ் பீச். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஒரு நல்ல பிரேக் எடுக்கிறதுக்காகவும் அவங்க கூட ஸ்டே பண்ணி என்ஜாய் பண்ணுறதுக்காகவும் அது கூடவே நேச்சரை ரசிக்கிறதுக்காகவும் யூஏஇயில் ஓப்பன் பண்ணியிருக்கிற பிளேஸ் தான் மேங்க்ரூவ் பீச். யூஏஇயில் கிட்டத்தட்ட 60 மில்லியன் மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் இருக்குது. இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிறது உம் அல் குவைனில் உள்ள மேங்க்ரூவ் பீச். மேங்க்ரூவ் பீச்சுக்கு ட்ராவல் பண்ணக்கூடிய ரோட் அந்த அளவுக்கு கிளியராக இருக்காது, மட்டால் கவர் பண்ணியிருக்கோம். அதனால் போகும்போது கேர்ஃபுல்லாக ட்ரைவ் பண்ணி போகணும். போகும்போதே மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட்டை ரசிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கலாம். உம் அல் குவைனில் உள்ள மேங்க்ரூவ் பீச் ஓப்பன் பீச் தான், 24 ஹவர்ஸும் ஓப்பன். என்ட்ரி ஃபீ பார்த்தீங்கன்னா பெர் வெஹிக்கிள்க்கு 20 dirhams வாங்குறாங்க. அதுவே நீங்கள் கேம்பிங் பண்ணுறதா இருந்துச்சுன்னா ஒரு வெஹிக்கிள்க்கு 100 dirhams பே பண்ணணும். மேங்க்ரூவ் பீச்சுக்கு என்டர் பண்ணி காரை பார்க்கிங் பண்ணுறதுக்கு முன்னாடியே இதை மாதிரி சின்ன சின்ன ஹவுசஸ் பார்க்கலாம். இது வேறு எதுவும் இல்லை, ப்ரேயர் ஹாலும் வாஷ்ரூம் தான். செப்பரேட்டாக மேலுக்கும் ஃபீமேலுக்கும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி வச்சுருக்குறாங்க. இன்னும் நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு தான் இருக்குது. காரை பார்க்கிங் போட்டாச்சு. இப்போது நம்ம மேங்க்ரூவ் பீச்சை எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இங்கே என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. அதுவும் சன் செட்டுக்கு அப்புறம் நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் ஓப்பன் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஷேடட் பிளேசஸ் இருக்குது. நீட்டாக போய் ஃபேமிலியாக நம்ம ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். கிட்ஸ் என்ஜாய் பண்ணுறதுக்காக உடன் ஸ்விங்ஸ் வச்சுருக்குறாங்க. மேங்க்ரூவ் பீச்சை விசிட் பண்ணக்கூடிய பர்ஃபெக்டான சீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது வின்டர் தான். ஆனால் நாங்கள் சம்மர் சீசனில் தான் ட்ராவல் பண்ணணும். ட்ராவல் பண்ணதால் ரொம்பவே டயர்ட் ஆகிட்டோம். எங்களை நாங்கள் பூஸ்டப் பண்ணுறதுக்காக கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எடுத்துக்கிட்டோம். மேங்க்ரூவ் பீச்சோட வாட்டர் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல் கிளியர் வாட்டர் இருக்கும். அதுவே சாண்டும் பியோர் ஒயிட் கலரில் இருக்கும். மேங்க்ரூவ் பீச்சில் கயாக்கிங் ஃபெசிலிட்டி கூட இருக்குது. பெர் ஹேருக்கு 100 dirhams சார்ஜ் பண்ணுவாங்க. ஸ்விம்மிங் சர்ஃபிங் பண்ணுறதுக்கு பெஸ்ட் பிளேஸ் மேங்க்ரூவ் பீச் தான். ஏன்னா தண்ணியோட ஆழம் ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். சின்ன பசங்க கூட தண்ணியில் இறங்கி நல்லாவே என்ஜாய் பண்ணலாம். மேங்க்ரூவ் பீச்சில் நிறைய சின்ன வகையான மீன்கள், நண்டு, அதே மாதிரி நிறைய வகையான பறவைகள் கூட பார்க்கலாம். சின்ன பசங்களை கூட்டிகிட்டு போகும்போது இதை மாதிரி பக்கெட்ஸ்லாம் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அவங்க நல்லா மீன் பிடிச்சி என்ஜாய் பண்ணுவாங்க. கேம்பிங் ஃபெசிலிட்டி இருக்கிறதால கேம்பிங்க்கு தேவையான டென்ட், ஃபுட் ஐட்டம்ஸ், பிளாங்கெட், ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸ் எல்லாமே நம்ம ரெடியாக எடுத்துகிட்டு போகிறது ரொம்பவே நல்லது. உம் அல் குவைன் மேங்க்ரூவ் பீச்சோட ஹைலைட்டே இந்த உடன் பிரிட்ஜ் தான். இது ரொம்பவே நீளமாக கட்டியிருக்கிறாங்க. இதில் ட்ராவல் பண்ணி நம்ம சீயோட நடுப்பகுதியில் நின்று மொத்தமாக சுற்றி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் சன்செட்டை ரசிக்கக்கூடிய பெஸ்ட்டான பிளேஸ் இந்த மேங்க்ரூவ் பீச் தான்.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிறையா ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். ஃபோட்டோ ஷூட்டுக்கான பெஸ்ட்டான பிளேஸ் மேங்க்ரூவ் பீச் தான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோடு நான் உங்களை கேட்ச் பண்ணுறேன். அது வரைக்கும் டாடா பாய், see you.